ஹே ப்ரோ, சென்னை சிட்டிக்கு நடுவில் போட்டிங்க்கு இப்படி ஒரு ஸ்பாட்டா? அட ஆமாங்க, நான் ரீசெண்டாக ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போன இடம் தான் சேட்பேட்டில் இருக்கிற எக்கோ பார்க். நீங்கள் பீஸ்ஃபுல்லாக அண்ட் ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு ஒரு இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் செம்ம ஆப்டாக இருக்கும். நீங்கள் 25 rupees கொடுத்துட்டு என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனீங்கன்னா இங்கே போட்டிங் இருக்கும். இந்த பிளேஸோட மெயின் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா போட்டிங் தாங்க. இந்த பெடல் போட்டிங்க்கு இவங்க 60 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சில்ட்ரன்ஸ் பிளேயிங் ஏரியா, அக்வாரியம், ரெஸ்டாரண்ட், ஃபிஷிங் அண்ட் ஃபோட்டோ ஸ்பாட்ஸ் கூட இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் போய் இந்த பிளேஸை சுற்றி பாருங்கள். இந்த பிளேஸோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸை பார்க்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க.